ஃபேம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பீஸ்ட் ரைடர்ஸ் வந்துட்டு நம்ம செலிப்ரேஷன் ஆஃப் பைக்கிங் 2021க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு நம்ம போயிருந்தோம். இந்த வீடியோ வந்துட்டு அதை பற்றி தான் இருக்க போகுது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க Motoaddicto இங்கே வர வைக்கிறோம் வாங்க. நம்மளோட டிக்கெட்ஸ் வந்துட்டு இப்போ இங்கே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், டிக்கெட் கவுண்டரில் வாங்கிட்டு இருக்கோம். வாங்கிட்டு நம்ம வந்துட்டு உள்ளே போக வேண்டியதான். டைம் பார்த்தீங்கன்னா 10:21 ஆகுது. நிறைய பைக்கர்ஸ் வந்திருக்காங்க, ஏகப்பட்ட பைக்ஸ் இருக்குது. ஐம் ஸோ எக்ஸைட்டட். எனக்கு என்ன பேசுறதுனே தெரில. பிகாஸ் நான் இவ்வளோ சூப்பர் பைக்ஸும் ஒரே இடத்துல நான் பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். ஓகே, நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறேன். மேம் நம்ம இப்போ வந்துட்டு உள்ளே போகலாம். Motoaddicto எங்க காணாம போயிட்டீங்க? ஹாய் ப்ரோ. உங்க இதுல வந்து எல்லாமே நான் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். ஓ ஓகே ப்ரோ. எடுத்துக்கலாம். பை ப்ரோ. அண்ட் இந்த ஈவெண்ட்டில் நம்மளோட MAFam நிறைய பேர் என்னால் மீட் பண்ண முடிஞ்சுது. எக்ஸ்பெஷலி எனக்கு இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி DM பண்ணுற நிறைய பேர் நான் நேரில் பார்த்து அன்றைக்கி பேசினேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி. ஹாய், தேங்க்யூ. அண்ட் ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தவங்களோட சூப்பர் பைக்ஸ் அண்ட் மாடிஃபைட் பண்ண பைக்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஈவெண்ட்டோட சென்டரில் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் இவ்வளோ சூப்பர் பைக்ஸை வந்துட்டு ஒரு இடத்துல நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமுங்கிறனால எனக்கு எந்த வண்டியை பார்க்குறதுனே தெரில. ஸோ நான் அப்படியே எல்லா வண்டியும் அப்படியே சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க நண்பர்களே, எப்படி தண்ணி குடிக்கிறாங்கன்னு பாருங்க. இப்படிதான் தண்ணி குடிப்பாங்க குழந்தை. It will be a sin if you don't give all your yes to your passion. Once you start to hear your voice, once you start to have a conversation. நம்ம Motoaddicto அப்படியே முன்னாடி கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டன்ட் ஷோ பார்க்குறேன். செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. இதுதான் வந்துட்டு ஆர்டிஸ்ட் வித் ஹெல்மெட் ப்ரோ வந்துட்டு லான்ச் பண்ண போகிற வேன் இங்கே இருக்கு.
இங்கே பாருங்களேன், இந்த வேனை பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டன்னு. நம்ம பொறுமையாகவே பார்ப்போம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் சூப்பராக இருக்குது ஃபேம், வண்டியை தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. So how did you get this concept? எப்படி இந்த கான்செப்ட் கிடைச்சிச்சுப்பா உங்களுக்கு? This van concept. பைக்ல டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் மோட், ஸோ ஒரு புது விஷயத்த நம்ம கம்யூனிட்டிக்கு எடுத்துட்டு யோசிச்சாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். சூப்பர் சூப்பர். ஸோ இந்த வண்டி இப்போ இப்படி நிற்குன்னா அதோட மெயின் பில்லர் பின்னாடி நிற்கிறேன். அப்படிலாம் ஒரு விஷயம் கிடையாது. ஒருத்தர் ஆசைப்படுறாங்கன்னா நம்ம உறுதுணையாக இருந்தால் எப்பவுமே அது நல்ல விஷயமா எனக்கு தோணுது. ஸோ அதை தான் நான் செஞ்சுருக்கேன். பில்லர்ன்றதால ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் வண்டி இவ்வளோ ப்ரீமியமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதோ அவன் தான் காரணம். ஃபுல்லாகவே அவன் தான் லைக் ஃபுல்லாகவே டீ கூலில் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒருத்தரோட சப்போர்ட்டில், ஸோ நிறைய பேர் இருக்காங்க நம்ம கோடை அப்படி நிறைய பேரோட ஹெல்ப்னால பண்ணது. ஆர்டிஸ்ட் வித் ஹெல்மெட் அப்படிங்கிறது உங்களுடைய இன்ஸ்டா ஐடி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்ன புதுசாக கர்ணன் அப்படின்னு ஒன்று பார்க்க முடியும். வண்டியோடைய பேர் வந்து கர்ணன். கரெக்ட். ஓகே, இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் போட்டிருக்கீங்க. ஏதாவது குறிப்பிட்ட காரணம் இருக்கா? ஓகே, அது என்னன்னா, ஸோ கடவுளால் கூட முடியாது. நம்ம ஒரு விஷயத்த கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். அந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ தெய்வத்தால் ஆகாது முயற்சிகள் மெய்வருத்த கூலி தரும். கண்டிப்பா கண்டிப்பா. வண்டிக்குள்ள பவர் பேங்க் இருக்க மாதிரி இங்க பாருங்க, the no match home. எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ 3 பேருமே வந்து ஒன்றா மேடைக்கு வருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். பட் யூடியூபர்ஸ் congratulations. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம் அண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் they have a weightage to சூப்பரா இருக்குல்ல, iconic resemblance to our unity. That is a really wonderful thing. So YouTubers ஆரண்டு இப்போ ரொம்ப best and close friends ஆ இருக்காங்க. What do you want to say about this, Vignesh? Best and close friends ஆ இருக்காங்க. What do you want to say about this, Vignesh? அதாவது நிறைய இடத்துல நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பட் ஒரு யூடியூபர்ஸா இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க. இதுக்கு அடுத்து பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புலாம் வந்து இங்க இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் தான் வந்து இந்த மேடையில வந்து நான் இவங்க பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஓகே சரி, நீங்களே சொல்லுங்க, எப்போ வந்து நீங்க ஓகே சரி நீங்களே சொல்லுங்க, எப்போ வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ரைட் பிளான் பண்ண போறீங்க? நல்லா இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா? ஒரு யூனிட்டி மேம் இங்க பாருங்க, இங்க இப்படி வச்சுட்டு இப்படி படுத்துக்கலாம். நீங்க நம்ம ஹெல்மெட் போட்டிருக்கனால தலை கொஞ்சம் இடிக்குது. ரைட் பிளான் பண்ண போறீங்க, அந்த மாதிரி ஏதாவது பிளான் இருக்கா? ஒரு யூனிட்டி ரைட் பேக் சூப்பரா இருக்குடா. இங்க பாருங்க பிளக் போர்ட்லாம் இருக்கு. இங்க பாருங்க சின்னதா ஷெல்ஃப் எல்லாமே அழகா இருக்கு. இங்க குட்டி கட்டைன், இங்க ஒரு லைட் சூப்பரா இருக்குல்ல. வந்து டெவலப் ஆயிருச்சு. ஸோ ஒரு ரைடு வந்து பெருசாக வந்து பண்ணோம், மும்பை ரைடு வந்து பண்ணோம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னும் ஒரு 7 மினிட்ஸில் நம்ம ஸ்டேஜுக்கு போகிறோம். இப்போ 5 மினிட்ஸ் உட்காந்து ஸ்டேஜ் பண்ண உட்காந்துருக்கோம். Here for you we have Miss Motoaddicto, the famous woman biker, a young energetic YouTuber with a celebrity of 100k subscribers. And எப்பவுமே வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு, இவங்க வந்து அவங்க ஃபேஸே காமிச்சதில்லை, அதுதான் அவங்களோட ஹைலைட். ஏ சார், சத்தமான கைத்தட்டல் கொடுத்துடலாமா உங்களுக்காக? சிவானியோட பேரண்ட்ஸ் கூட வந்திருக்காங்க. ஸோ அம்மா அப்பா ப்ளீஸ் டூ ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ். சூப்பர். ஸோ சிவானியோட அம்மா அப்பா வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ சார் உங்ககிட்டே கேட்டுடலாம். ஸோ உங்கள் பொண்ணு வந்து ஒரு லேடி பைக்கர், ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு நல்ல ஃபேன் பேஸ். ஸோ ஒரு அப்பாவாக நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஆப்வியஸாக எப்போவுமே டேடிஸ் கேர்ள்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோட ஃபேவரட் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபாதர். ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் பொண்ணு வந்து இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் அண்ட் இப்படி வந்திருக்காங்க, நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க? நான் மேடையில் அவ்வளோவா பேசுனதில்லை, ஃபஸ்ட் டைம் தான் பேசுகிறோம். பட்டு ஃபஸ்ட்டு வந்து பொண்ணுன்றதுனால நாங்கள் ரொம்பவே பயந்தோம். என்னன்னா எப்படி நம்ம வந்து இவ்வளோ தனியாக அனுப்புறது, அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறதுல வந்து நாங்கள் ரொம்பவும் யோசித்தோம். பட் அவளுடைய ஆர்வத்தை கெடுக்கக்கூடாதுன்றதுனால
நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணோம். இப்போ வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்திருக்கா. இருந்தாலும் எங்களுக்கு வந்து என்னென்னா நம்ம மாதிரி ஜென்ஸுங்க மத்தியில் வந்து லேடிஸ்ன்ற ஒரு வேரியேஷன் இல்லாமல் எல்லாருமே சமமாக பாவித்தோம்னா அவங்க அந்த பயங்கிறது தேவையே இல்லை. பட் நம்ம வந்து எல்லாமே சப்போர்ட்டிவாக இருந்தோம்னா லேடிஸ் பைக்கர்ஸ் நிறையா அடுத்த தடவை இந்த தடவை வந்ததை விட அடுத்த தடவை பல மடங்கு இங்கே வருவாங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். தேங்க்யூ. சூப்பர் சூப்பர். ஒரு சத்தமான கைத்தட்டல் கொடுத்துடலாம் அவருக்காக. உண்மையிலே இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து உண்மையிலேயே காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ் மக்களே, ஒரு பெரிய கைத்தட்டல் as Shivani is receiving an award. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டலோட we can encourage the lady female biker Miss Motoaddicto for you. ஓகே ஃபேம் பாருங்க முகக்கவசம் அணிந்திருங்க, சமூக இடைவெளி. ஃபேம் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஈவெண்ட் வந்துட்டு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ஈவெண்ட்னு தான் சொல்லுவேன். பிகாஸ் நம்மளோட MAFam நிறைய பேரை வந்துட்டு இன்றைக்கி என்னால் இந்த ஈவெண்ட்டில் மீட் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பைக்ஸை பார்த்தேன். இது வரைக்கும் நான் இவ்வளோ பைக்ஸ் வந்துட்டு ஒரே இடத்துல பார்த்ததே கிடையாது. நான் உங்ககிட்ட காமிச்சது வந்துட்டு ஜஸ்ட் டிஸ்பிளேல இருக்க பைக்ஸ் மட்டும்தான். இங்கே வந்திருந்த பைக்கர்ஸோட பைக்ஸ் பார்த்துருக்கணும் நீங்கள், அவ்வளோ பைக்ஸ் இருந்துச்சு. டீம் ரூஸ்டர்ஸ் வந்துட்டு வேறு லெவலில் ஸ்டண்ட் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மோட்டோ விளாகர்ஸ் நிறைய பேரை வந்துட்டு இந்த ஈவெண்ட்டில் பார்த்து பேச முடிஞ்சுது. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. See you in the next video. Bye bye.